ஃப்ரான் பிரியாணி அப்புறம் ஃப்ரான் வறுவல் செய்ய போகிறோங்க. இப்போ பாருங்கள், அதுக்கு ஃப்ரானை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி முன்னாடி பின்னாடி இழுத்திங்கன்னா அதுவே வந்துடும். இந்த மாதிரி இழுக்கும்போது அதுக்குள்ளே இருக்க குடலும் சேர்ந்து சம்டைம்ஸ் வந்துடுங்க. சப்போஸ் வரலைன்னா நீங்கள் இந்த மாதிரி இழுத்திங்கன்னா வந்துடும் நடுவில். அப்படி வரலைன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக கிள்ளி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த குடல் தெரியும், எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நான் ஒரே ஒன்றுக்கு குடல் வந்து மேலே எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி வந்துடும். ஒன்றும் வாலில் இருக்கும், இல்லை முன்னாடி இருக்கும், இல்லை நம்ம நடுவுலேருந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இது வந்து 1 கிலோ ஃப்ரான் வாங்கி இப்போ க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுங்க நல்லா கலக்கிக்கணும். கலக்கிட்டு ஒரு 2 டைம் நல்லா தண்ணி ஊற்றிங்க கழுவிக்கணும். கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நம்ம வடித்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கழுவிட்டேன். இப்போ தயிர் 1 ஸ்பூன், புளிக்காமல் இருக்கணும் தயிர். 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் வந்து உப்புங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஃப்ரானில் அப்ளை பண்ணிடலாம். இந்த மாதிரி பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃப்ரானில் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த மசாலாலாம் ஃப்ரான்லேயே இறங்கிடும். அந்த உப்பு காரம் அதெல்லாம் இந்த ஃப்ரானில் இறங்கிடுங்க. ப்ரான் இப்போ ரெடியாக இருக்குங்க பிரியாணி செய்யறதுக்கு. அடுத்து பாருங்கள், பிரியாணிக்கு ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, ஒரே ஒரு பூண்டு, ஒரு 3 தக்காளி இதெல்லாம் எடுத்துருக்கேங்க. அடுத்து பாருங்கள், அரிசி. இப்போ நான் 2 டம்ளர் அரிசி, இந்த குக்கர் வந்துங்க 2 டம்ளர் கூம்பாக போட்டால் பிடிக்கும். ஃப்ரான் போடுறதுனால நான் கூம்பாக போடலை, 2 டம்ளர் அரிசி தான் எடுக்கிறேன். இதே சிக்கன்லாம் போட்டோம்னா நம்ம 1.5 டம்ளர் அரிசி தாங்க பிடிக்கும் இந்த குக்கர். இது நல்லா இந்த அரிசியை கழுவிட்டுங்க ஊற வச்சிடணும். இது வந்து நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற சாதத்துக்கு யூஸ் பண்ணுற ரைஸ் தான் இது. இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாங்க. தேவையான மசாலா ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு பாருங்கள், இப்போ 4 வரமிளகா, ஒரு 1/2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி விதை, அடுத்து இவ்வளோ பட்டை பாருங்கள், 2 லீஃப் மட்டும் தான் எடுத்திருக்கேன் அன்னாச்சி பூவில். அப்புறம் ஒரு 4 கிராம்பு, அப்புறம் மராட்டி மொக்கு வந்து ஒரு 1/4 மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஜாதி பத்திரி ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான். இது கல்பாசி பாருங்கள், 4 ஏலக்காய், அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சோம்பு இப்போ போட்டிருக்கேன், ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கசகசா, அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகு. இதில் போட்டுங்க கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப ஃப்ரை பண்ண தேவையில்லை. நம்ம வேணால் நெய் கூட இதை ஒரு பொட்டு ஊற்றி இதெல்லாம் போட்டு கூட வறுத்து நம்ம போடலாம். இப்போ அந்த பிரியாணி இலை, பிரிஞ்சி இலை இருக்கு இல்லைங்களா, அது ஒன்று போடுறேன். எப்பயுமே நான் இந்த மாதிரி பொடி அரைக்கும் போது நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திப்பேன். ஸோ அதனால் ஒரே ஒரு லீஃப் மட்டும் கருவேப்பிலை எடுத்து போட்டிருக்கேன். வறுத்தாச்சுங்க. இப்போ வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன், அது ஆறட்டும். இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணலாங்க. 1 ஸ்பூன் எண்ணெயும் 1 ஸ்பூன்
நெய் விட்டுருக்கேன். அதில் பாருங்கள் பிரிஞ்சி இலை. இப்போ உங்கள்கிட்ட புதினா இலை இருந்ததுன்னா அதுவும் இப்போ போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ கட் பண்ண பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போடுறேன். 3 தக்காளி எடுத்தேன் இல்லையா, 2 தான் கட் பண்ணேன், 1 கட் பண்ணாமல் விட்டுட்டேன். இந்த 2 தக்காளியே பெருசாக இருக்கனால 2 மட்டும் தான் போடுறேங்க. உப்பு போடுறேன், இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வதங்கிறதுக்கு. இப்போ வந்து அந்த நம்ம லைட்டாக தானே வறுத்துருக்கோம், அது இப்போ ஆறிடுச்சு அந்த இது மசாலா. இப்போ நான் அதை அரைக்க போகிறேன் மிக்சியிலைங்க. அரைச்சிட்டு நான் இஞ்சி பூண்டெல்லாம் அதில் போட்டு அதிலே இஞ்சி பூண்டும் அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு நம்ம அந்த மசாலாலாம் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சோம்னா தான் அது நல்லா பவுட்ரு ஆகும். இப்போ இந்த வெங்காயத்தில் நம்ம அரைச்ச அந்த மசாலா, இந்த இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதை வணக்கணும். இந்த பச்சை வாசம்னு சொல்லுவாங்களே, அது போகிற வரையும் நல்லா வணக்கணும். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். நான் கம்மியாக தான் போடுறேன், ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஃப்ரான்லேயே போட்டிருக்கோம். அதனால் இதில் கொஞ்சமாக தான் மஞ்சத்தூள் போடுறேன். போட்டுங்க. இப்போ நம்ம தக்காளி 2 தக்காளி, நான் 3 தக்காளி சொன்னால் நான் 2 கட் பண்ணும்போதே நிறையா இருந்தது, அதனால் 2ஓடு நிறுத்திக்கிட்டேன். அந்த 2 தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிறேன் அதையும். இப்போ தக்காளி நல்லா வணங்கணுன்னுங்க. பாருங்கள் நல்லா வணங்கிடுச்சு தக்காளி. இப்போ நம்ம இறால் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரான், அதை நம்ம சேர்த்திடலாம். ப்ரான் இப்போ சேர்த்திடலாங்க. இதில் நான் பாதி மட்டும் தான் இப்போ போட போகிறேன், ஏன்னா 2 டம்ளர் ரைஸ் தான் எடுத்திருக்கேன், அதனால் பாதி மட்டும் தான் போட போகிறேன். மீதி பாதியை நான் ஃப்ரை பண்ண போகிறேங்க. ஒரு 5 நிமிஷம் இதை இப்படியே விட்டுடலாம், ஏன்னா அந்த மசாலாலாம் அந்த ஃப்ரானில் கொஞ்சம் செட் ஆகணும். அதனால் ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கிளறிட்டு விட்டுடலாம். பாருங்கள், ஃப்ரைக்கு நான் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் போடுறேன். போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. நல்லா இப்படி கார்ன்ஃப்ளவர் மாவை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த நம்ம போட்ட ப்ரான்லாம் பாருங்கள் ரவுண்டாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துட்டுங்க அரிசியில் கலந்துடலாம். இப்போ இது கூட நம்ம அரிசி போடுறோன்னா போட்டுக்கலாங்க. பாருங்கள், குக்கரில் அந்த அரிசி ஊற வச்சு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதில் இந்த நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த பிரியாணி மசாலா, ஃப்ரானு, வெங்காயம், தக்காளி அதெல்லாம் ஆட் பண்ண போகிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது பிரியாணி வந்து அடி பிடிக்காதுங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு செஞ்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கலரும்போது பிரியாணி அடி பிடிக்காமல் வரும் உங்களுக்கு. இப்போ வந்துங்க இந்த டம்ளரில் நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ நான் போட்ட அந்த படி வந்து இந்த டம்ளர் அளவு ஒரு டம்ளர் வருங்க. நான் எப்பயுமே அந்த அந்த சின்ன படி இருந்ததுங்களா, அதில் ஒரு படிக்கு வந்து கூம்பாக போடும்போது 3 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன் ஒரு படிக்கு. இப்படி கூம்பாக போடல, அப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். இப்போ 2 படிக்கு வந்து 5 டம்ளர் தண்ணி தான் நான் ஊற்றுவேன். இப்போ பிரியாணினா கொஞ்சம் விதையாக இருக்கணும்ல, அதனால் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி கம்மியாக ஊற்றுறேன். 3 டம்ளர் மட்டும்தான் தண்ணி நான் ஊற்றுறேன் இதுக்கு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு இப்பயே போட்டோம்னா கொஞ்சம் கரைஞ்சிரும், அதனால் கொஞ்சம் கல் உப்பு இப்பயே போடுறேன் நான். அடுத்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க, இது புளிப்பாக இருக்கா இல்லையான்ட்டு. புளிப்பாக இல்லைன்னா நம்ம லெமன் இருக்கு இல்லைங்களா, அது புளிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புளிஞ்சிட்டுங்க, புதினா தழை, கொத்தமல்லி தழை இருந்தேன்னா அதையும் நம்ம இப்போ மேலே போட்டுடலாம். இப்போ என்கிட்ட புதினா தழை இல்லை, கொத்தமல்லி தழை மட்டும்தான் இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் மேலே போடுறேங்க. இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு வேணுன்னா உப்பு போட்டுக்கலாம், காரம் வேணும்னா காரத்துக்கு பதில் மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது குக்கரில் வந்து அடிக்கடி கேஸ்கெட்லாம் போகும் இல்லையா, அதெல்லாம் போகாமல் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு வரும். இல்லை டைரெக்டாக குக்கர்லேயே கூட நீங்கள் தாளித்து வைக்கிறனாலும் வைக்கலாங்க. இது ஒரு 2-3 விசில் விட்டோம்னா போதுங்க.
பாருங்கள். இப்போ நான் அது ஒரு அடுப்பில் வெந்துகிட்ருக்கு. ப்ரான் பிரியாணி வெந்துட்டுருக்கு. இப்போ நான் அந்த ப்ரானை வந்து வறுக்க போகிறேங்க. அதுக்கு எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சோன்னே இந்த மாதிரி ப்ரானை போட்டுங்க. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடுங்க. ப்ரான் பொறுத்தவரையும் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே வெந்துடுங்க இது. பாருங்கள். பிரியாணி விசில் அடங்கிடுச்சு. இப்போ நல்லா பிரியாணி வாசம் செமையாக வருதுங்க. பாருங்கள், பிரியாணி எந்தளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா கிளறிக்கலாங்க. ரெண்டு டம்ளர் தான் போட்டேன். பாருங்கள், குக்கர் நிறையா வந்திருக்கு. நல்லா பாருங்கள், அரிசி நல்லா உதிரியாக நல்லா வெந்திருக்கு. குலையாமல் வந்திருக்கு. இப்போ நம்மளோட பிரியாணி ரெடிங்க. ப்ரான் பிரியாணி ரெடி, ப்ரான் ஃப்ரையும் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வாசமாக இருக்குது பிரியாணி. பாருங்கள், பிரியாணிக்கு ஒரு ரைத்தா, எக்கு, அப்புறம் ஃப்ரைக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டு பண்ண போகிறேன். கொஞ்சமாக எடுத்து பக்கத்தில் காட்டுற பாருங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு நம்ம வீட்டில் இருக்க ரைஸு. சரி, செமையாக இருக்குங்க பார்க்கவே. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. என்னோடய இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நாம் நமது பசுமையை காப்போம்.